ஹீரோவும் ஹீரோயின் தனியா போட்ல நடுக்கடல மாட்டிக்கிறாங்க. இப்ப சங்கீதாவோட அப்பாவுக்கு பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வரலன்னு கால் வருது. இவரு போன் பண்ணி காலேஜ்ல விசாரிக்கிறாரு. பார்த்தா காலேஜுக்கு இன்னைக்கு உங்க பொண்ணு வரலன்னு ஸ்டாஃப் சொல்லிடுறாங்க. டவுட் வந்து இவரு பொண்ணோட ரூம் போய் செக்றாரு. அங்க ஒரு பையனை லவ் பண்றானோ அவன் மீனவன்னு தெரிய வருது. சங்கீதாவோட அப்பா மீனவர்களோட இருப்பிடத்தை இடிச்சிட்டு அதுல ஹார்பர் கட்டலாம் தான் பிளான் பண்ணிருக்காரு. அந்த மீனவ குரூப்க்கே தலைவர் தான் ஹீரோவோட அப்பாவா இருப்பாரு. இப்ப சங்கீதாவோட அப்பாவும் அவர்கிட்ட போய் என் பொண்ணு காணாம போயிட்டா யாருக்கும் தெரியாம விடியதுக்குள்ள கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா இங்க நான் ஹார்பர் கட்டல உங்க வீட்டையும் நான் இடிக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஹீரோட அப்பாவும் சங்கீதாவை எங்கெங்கயோ தேடி ஃபைனலா கடலுக்குள்ள தன்னோட பையன் கூட இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாரு. இருந்தாலும் தன்னோட பையன் தான் லவர்னு சொல்லாம அந்த பொண்ணை மட்டும் சைலண்டா கூட்டிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு போயிடுறாரு. ஆனா சங்கீதாவோட அப்பாவுக்கு அவ யாரை லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க நிறைய பேத்துக்கிட்ட விசாரிக்கிறாரு. லாஸ்டா ஒரு குரூப் போட்டோ வச்சு ஹீரோவை கண்டுபிடிச்சாரு. அடுத்த நாளே அந்த ஊர்ல திருவிழா நடக்கும். அப்ப ஹீரோவை சங்கீதாவோட அப்பா ரொம்ப மோசமா அடிச்சு போட்டுறாரு. ஹீரோவோட அப்பாவையே கொன்னுறாரு. ஹீரோ கண் முழிச்சதும் அப்பா இறந்ததை கேட்டு பயங்கரமா அழுகுறாரு. இதெல்லாம் கேள்விப்பட்ட சங்கீதாவும் ஹீரோவை பார்க்க ஓடி வரா. அப்ப அவங்க அப்பா ஆளுங்க பின்னாடியே துரத்திட்டு வர இவங்களும் நார்த் இந்தியாவுக்கு போற கூட்ஸ் வண்டியில ஏறிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க நெக்ஸ்ட் பார்ட்னு கமெண்ட் பண்ணுங்க.